குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் தமிழ் செல்வன். ஸோ நாங்கள் ஒரு செல்போன் டவர் கிடைக்காத ஒரு கிராமத்துல இருந்து இன்னைக்கு, அதாவது பக்கத்து ஸ்டேட் அடிக்கடிக்கு போயிட்டு வந்தாலும் இன்னைக்கு 2 மந்த்துக்கு முன்னாடி பக்கத்து ஸ்டேட் கோவா, ஸோ அது போயிட்டு வந்து எக்ஸைட்மெண்ட் முடியறதுக்குள்ளேயே பக்கத்து கண்ட்ரி. ஸோ எப்படியாப்பட்ட ஒரு நிறுவனத்துல இருக்கும் நான் அந்த தருணத்துல ஃபீல் பண்ணேன். ஸோ நாங்கள் அந்த 5 நாள் என்ஜாய்மெண்ட் பண்ண தருணம்லாம் வேற லெவல், இன்னுமே மறக்க முடியாத நினைவுகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட் எல்லாம் டேக்அப் ஆகும்போது வேற லெவல் ஃபீல். ஃப்ளைட் போகதான் மட்டும் அங்கே போயிட்டு கடலில் பேராசைலிங், ஸோ அந்த கடலில் பறக்கும்போது இந்த ப்ரை எல்லாம் பறக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த பேராசைலிங் பறக்கும் போதெல்லாம் உண்மையிலேயே நான் என்ன மறந்தேன். ஸோ இதை என்னுடைய கம்பெனி நிறுவனத்துடைய எம்டி மிஸ்டர் பாலி சார் அந்த இடத்துல அந்த வானத்துல பறந்துகிட்டு நான் நன்றி சொன்னேன். ஏன்னா அவர் ஒருத்தர் எடுத்த முடிவு இன்னைக்கு இத்தனை பேர் வந்து கூட்டம் கூடியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த கூட்டம் கூடுகிற காரணமான இங்க மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரண்டிருக்குன்னா காரணம் ஒரே ஒரு பர்சன், மிஸ்டர் மணி சார். அவர் ஒருத்தர் எடுத்த முடிவுல தான் நம்ம இங்க எல்லாமே கூடியிருக்கோம். அது மட்டும் இல்லாம எனக்கு பிடிச்ச 3 அப்ளைன் லெஜெண்ட் கூட தாய்லாந்து சென்று அங்க என்ஜாய்மெண்ட் பண்ற தருணம்லாம் வேற. ஸோ எங்க தலைமை 5 நாளும் சிறப்பா பண்ணி கொடுத்தா எங்களுடைய கிரேட் மெண்டர் மிஸ்டர் PS கிருஷ்ணகுமார் சாருக்கு இந்த இடத்துல நான் தலைவணங்குறேன். ஏன்னா 40 அச்சீவர்ஸ் நாங்க போயிருந்தோம். 40 அச்சீவர்ஸுமே வழி நடத்தி அங்கங்க என்ன பண்ணணும், டைமிங் கீப் அப் பண்றதுல ஆகட்டும் சார் வழி நடத்தி கொடுத்தாங்க. அதனுடைய ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ தேங்க்யூ ஸோ மச். உங்க அத்தனை பேருக்குமே இந்த வாழ்க்கைங்கிறது காத்துட்டு இருக்கு. ஸோ நேற்று ஒரு இன்சிடென்ட் அதை நாங்கள் ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த இன்விடேஷன் அடிச்சு நாங்கள் 1 மந்த் 15 டேஸாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று ஒரு கம்பெனிக்கு நிறைய இளைஞர்கள் வந்து வாய்ப்புக்காக இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நிறைய இளைஞர்கள் வெயிட் பண்றாங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி முன்னாடி அந்த இன்விடேஷன் எடுத்து போய் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ பட் ஆனால் 50% மக்கள் வந்து காது கொடுத்து கேட்டாங்க, என்னன்னா ஜஸ்ட் கேட்டாங்க. ஆனால் 50% மக்கள் வந்து காது கொடுத்து கூட நிக்கிறதுக்கு நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்காங்க. அதை நான் ஒரு நிமிஷம் திங்க் பண்ணுங்க, எதுக்காக இவங்க ஓடிட்டு இருக்காங்க? யாருடைய லைஃப் மாறதுக்காக ஓடிட்டு இருக்காங்க. நான் அந்த நிமிஷத்துல ஒரு டிசிஷன் எடுத்தேன், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாறணும்னா நம்ம தான் உழைக்கணும். ஸோ அந்த வாய்ப்பு தான் உங்களுக்கும். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறணும்னா நீங்க உழைக்கணும். ஒரு நிமிஷம் இந்த ஆல்பமை பாருங்க. வெஸ்டேஜுக்கு முன்னாடி என்னுடைய அதாவது எங்க ஊர்ல இருந்து சில நண்பர்கள் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எனக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க வெஸ்டேஜுக்கு முன்னாடி. இப்ப பாருங்க என்னுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி மாறி இருக்கு. ஸோ 18 பேரோட ஃபேஸ பாருங்க நீங்க, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி மாறி இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த 18 பேருக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் இந்த ட்ரிப்பு காத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த முறை நீங்களும் எங்களுடைய ஃபாரின்ல வரணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.